வணக்கம். வெல்கம் டு மழையும் தேநீரும். யானைன்னா ரொம்ப பிடிக்குமா? ரோட்டில் யானை வருதுன்னு சொன்னால் உடனே ஓடி போய் பார்ப்பீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே பார்க்க ரொம்ப பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று கடல், இன்னொன்று யானைகள். ரொம்ப அழகாக பெருசாக கம்பீரமாக இருக்கிற இந்த யானைகளை ஒரு நாள் முழுக்க பார்த்துட்டே இருக்கலாம், சலிக்கவே சலிக்காது. யானைகள் நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போன ஒன்று. சின்ன வயசில் யானை வருதுன்னு பாட்டு பாடினதுலேருந்து யானையை விநாயகராக கும்பிடுற வரைக்கும் யானைகள் நமக்கு ரொம்ப பழக்கமான ஒன்று தான். இப்போ கூட ரோட்டில் யானை வருதுன்னு சொன்னால் வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு ஓடி போய் பார்ப்பேன். அப்படி ஒரு யானை பைத்தியம் தான். யானை இருக்கிற கோயிலுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், யானையை பார்க்காம வரவே மாட்டேன். யானை குளிக்க போயிருக்கு, ரவுண்ட்ஸ் போயிருக்குன்னு சொன்னால் கூட வெயிட் பண்ணி பார்த்துட்டு வருவேன். ஒருவேளை அப்படியும் பார்க்க முடியலன்னா யானை மறுநாளைக்கு எத்தனை மணிக்கு வரும்னு கேட்டு மறுநாள் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். உங்களுக்கு தெரியுமா, ஆனைமலை பக்கத்தில் இருக்க கிராமங்களில் யானையை குலதெய்வமாக நினச்சி யானைக்கு கோவில் கட்டி அங்கே திருமந்திரம் சொல்லி யானையை கும்பிட்றாங்க. யானைகள் இருக்கிற காட்டுப்பக்கம் இருக்கிற பழங்குடி மக்கள் அந்த யானைகள் தங்களை ஒன்றுமே செய்யாது, அது பாட்டுக்கு நடந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டமாக வாழ்கிற யானைகளை வழி நடத்துறது யார் தெரியுமா? அந்த கூட்டத்தில் இருக்கிற பாட்டி யானை தான். அந்த பாட்டி யானை பின்னாடி தான் எல்லா யானைகளும் நடந்து போகும். யானை இருக்கிற காடுகள் எப்பொழுதுமே ரொம்ப செழிப்பாக இருக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை யானை சாப்பிட்டுட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு பல கிலோமீட்டர் தொலைவு நடந்துகிட்டே இருக்கும் இந்த யானைகள். ராஜாக்கள் காலத்தில் ஒவ்வொரு கோவில் கட்டும் போதும் இந்த யானைகள் கற்களை இழுக்கிறதுக்கும் தூக்கிறதுக்கும் பல உதவிகள் செஞ்சுருக்கு. அதனால தான் இப்போவும் நிறைய கோவில்களில் இந்த யானைகளை வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. யானைகளுக்கான முகாம்களும் நடத்திட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய உருவம், எவ்வளோ பலசாலி! ஒரு யானை நினச்சா அது என்ன வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் அந்த யானை தன்னோட பாகன்கிட்ட ஒரு குழந்தை மாதிரி அப்படியே அடங்கி போயிடுதில்ல. அப்போ அந்த உருவம் அளவுக்கு அந்த யானைக்கிட்ட அன்பும் இருக்குன்னு தானே அர்த்தம். ஒரு பாகன் தன்னோட குச்சியை, அதாவது அங்குசத்தை யானை காலுக்கு கீழே வச்சுட்டு போனால் அந்த பாகன் திரும்பி வர்ற வரைக்கும் யானை அந்த இடத்த விட்டு நகராதுன்னு சொல்கிறாங்க. அந்த அங்குசத்தை தட்டி விட்டுட்டு நகர்த்து போக எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனாலும் யானை அப்படி செய்யாமல் அதே இடத்துல நிற்குதுன்னா அது எவ்வளவு ஒரு அன்பு மிகுந்த ஜீவராசியாக இருக்கணும் இல்லை? யானை முடிய தங்கத்தில் இழைச்சி யானை முடி மோதிரமாக போட்டால் அந்த யானையோட கம்பீரம் அந்த மனிதருக்கும் வரும்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரிலங்க. ஆனால் அடுத்த தடவை நீங்கள் யானையை பார்த்தா இவ்வளோ பலமிக்க ஒரு யானை தன்னுடைய பலத்தை எல்லாம் மறந்து எப்படி ஒரு குழந்தை மாதிரி தன் பாகன்கிட்ட அன்பாக இருக்கோ, அதே மாதிரி நானும் என்னுடைய பணபலம், ஆணவம், திமிர், அகங்காரம் எல்லாத்தையும் மறந்து அன்பு ஒன்றையே பிரதானமாக நினைக்க வேண்டும் இறைவா அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி.